ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என்ன ருசிக்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது காலிஃப்ளவர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பும் மஞ்சப்பொடியும் சேர்த்து தண்ணி நல்லா கொதித்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவரை சேர்த்துக்கோங்க. இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. கரெக்டாக 5 நிமிஷத்துக்கு மேலே வைக்காதீங்க. அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, மைதா, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, உப்பு, கரம் மசாலா தூள், அப்புறம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப ஆயிடக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா சூடான ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பரான சுவையான மொறு காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த ரெசிபி உங்களை தேடி வரும்.